சிறுதானிய இட்லி தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு ராகி சேர்த்துக்கலாம். 1/2 கப் பனிவரகு, 1/2 கப் சாமை, 1/2 கப் வரகு, 1/2 கப் குதிரைவாளி, 1/2 கப் திணை, 1/2 கப் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். 3லேருந்து 4 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சிறுதானியத்தில் செய்யும்போது எப்போவுமே காலையில் செஞ்சால் ரொம்பவே நல்லது. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ண பிறகு 1 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊறின பிறகு ஒரு மிக்ஸி அப்படி இல்லைன்னா கிரைண்டருக்கு மாற்றிட்டு நல்லா மைய அடித்து எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ புளிச்ச மாவில் அப்படியே கலந்துட்டு இட்லி ஊற்றிக்கலாம். இல்லை தோசை வேணால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம தோசையாக ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றும்போது மேலே நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து சுட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியான மில்லட் தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.